வெல்கம் டு சேனல் எம்ப்ளாய்மெண்ட் ஜாப்ஸ் தமிழ் வாய்ப்புகள். இந்த யூடியூப் சேனல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாப் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சென்னை மெட்ரோவில் வேகன்சி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 15 to 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க. ஃப்ரெஷர் எலிஜிபிள் கிடையாது. ஒன்லி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான். குறைந்தபட்சம் 4 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சென்னை லொக்கேஷனில் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 75,000 2,25,000 பெர் மந்த் இவங்க கொடுக்குறாங்க மாத சம்பளமாக. ஸோ இந்த ஜாபுடைய சூட்டபிளான கேண்டிடேட்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஜாபுடைய டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணாலே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போய் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க, டேட்டா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மினிமம் ஒரு 14 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க ஓப்பனிங்காக. குறைந்தபட்சம் 4 வருடம் அனுபவம் வேண்டும். பிஇ பிடெக் MBA கிராஜுவேட்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சீனியர் பொசிஷன், டெப்டி மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர், இந்த மாதிரி மேனேஜர் கேட்டகரிக்கான வேகன்சி இது சென்னையில். போஸ்ட் கோட் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் சிக்னலிங் அண்ட் டெலிகாமில் கேட்டிருக்காங்க. பிஇ பிடெக் இசிஇ எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியர் ஈக்குவலண்ட் இதில் கேட்டிருக்காங்க. ஒன்லி யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டியூட் அப்ரூவ்ட் பை AICTE அண்ட் UGC இதில் அப்ரூவ் பண்ணியிருக்கணும், என்ன டிகிரி இருந்தாலும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் ஃபார் போஸ்ட் கோட் 2 கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு மாஸ்டர் ஆர் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி கேட்டிருக்காங்க பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஃபார் ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் எலக்ட்ரிக்கலில் ஒரு வேகன்சி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் ஹியூமன் ரிசோர்ஸ் ஒரு வேகன்சி, ஜென்ரல் மேனேஜர் பிளானிங் அண்ட் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் ஒரு வேகன்சி, அடிஷ்னல் ஜென்ரல் மேனேஜர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் ஜென்ரல் மேனேஜர் ஐடி ஆர் AFC இதில் கேட்டிருக்காங்க. ஜாயின்ட் ஜென்ரல் மேனேஜர் கன்ஸ்ட்ரக்ஷனில் கேட்டிருக்காங்க, சிவிலில் இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் ஜென்ரல் மேனேஜர் ஆர்கிடெக்சரில் கேட்டிருக்காங்க. டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர் ஃபார் மார்க்கெட்டிங், DM ஃபார் டிரான்ஸ்போர்ட் பிளானிங், நம்ம நிறைய ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. ஃபார் அதர் அன்ரிசர்வ் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 நான் ரீஃபண்டபிள் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபீ. அண்ட் SC/ST இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 rupees கொடுத்துருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. வேலை இல்லாத இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்கள். டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14th May 2022. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்க்கான வேகன்சி தான், ஃப்ரெஷர் எலிஜிபிள் கிடையாது. தேங்க்யூ, ஆல் தி பெஸ்ட்.